வணக்கம் நண்பர்களே. கசான் நாட்டில் அல்தார் கோசே அப்படிங்கிற ஒரு ஏழை வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அவன் ஏழையாக இருந்தாலும் ரொம்ப சாமர்த்தியசாலி, ரொம்ப திறமைசாலியாக இருக்கிறான். அவனுடைய உறவினர் ஒருத்தர் ஷேக் பாய் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறாரு. அவன் ரொம்ப பெரிய பணக்காரன், ஆனால் அதை விட பெரிய கஞ்சனாக இருக்கிறான். அவனுக்கு ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு அல்தார் கோசே முடிவு பண்ணுறான். அதனால் ஒரு நாள் அவனுடைய வீட்டுக்கு போகிறான். அவன் வீட்டுக்கு போகிறான் அப்படின்னு தெரிஞ்சதுமே அவனுக்கு தெரிஞ்சவங்கெல்லாம், அவன் வீட்டுக்கு போறியா, போ, கறியும் சோறு நல்லா ஆக்கி வைப்பான், போ அவன் வீட்டுக்கு போகிறல்ல, போயிட்டு எப்படி வரேன்னு பார்ப்போம் அப்படின்னு அவனை கிண்டல் பண்ணுறாங்க. அதெல்லாம் பொருட்படுத்தாமல் இவன் போனால் அவன் யாரும் அவனுடைய வீட்டுக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே ரொம்ப ஊருக்கு வெளியில் ரொம்ப தள்ளி வீடு கட்டியிருக்கிறான். அதை எப்படியோ கண்டுபிடிச்சி அவங்க வீட்டை கண்டுபிடிச்சிட்டான். அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது, அவனை வீட்டை சுற்றி கோரை புற்கள் நல்லா அடர்த்தியாக வளர்ந்துருக்கு. அதை ஏன் இவன் சுத்தம் பண்ணாமல் வச்சுருக்கானா, ஏன் இப்படி வளர்ந்துருக்கு, இல்லை ஏதோ ஒரு காரணம் இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறான். நிஜமாகவே ஒரு காரணத்தோடு தான் அவன் அப்படி அந்த கோரை புற்களை வளர்த்திருக்கான். என்னென்னா, யாராவது வராங்கன்னா அந்த கோரை புற்கள் அசைகிற சத்தத்துலேயே யாரோ வராங்கங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்படி யாராவது வராங்க அப்படின்னா அவங்க வரதை முன்கூட்டியே தெரிஞ்சுட்டு, அதாவது நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோனாலும் அந்த பொருட்களை எடுத்து வச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அதை மாதிரி கோரை புற்களை வளர்த்திருக்கான். இதை தெரிஞ்சுக்கிட்டு அவன் நிறையா கற்களை எடுத்து வச்சுக்கிறான். எடுத்துகிட்டு ஒவ்வொரு கல்லாக தூக்கி அந்த புல் மேலே தூக்கி போடுறான். அப்படி அந்த கல்லை தூக்கி போடும்போது ஒவ்வொரு தடவையும் அந்த புற்கள் அசையும் போது அவன் வெளியே பார்க்குறான். ஷேக் பாய் பார்த்துட்டு யாருன்னு பார்க்குறான், யாரும் இல்லைன்னு போகிறான். இதே மாதிரியே 3 தடவை ஆயிடுது. சரி, காற்றுல தான் அசைஞ்சிட்ருக்கு போல் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறத்துலேருந்து அவன் வீட்டுக்கு வெளியே எட்டி பார்க்கறதில்ல. இதை மாதிரி ஆனதுக்கப்புறம் இவன் தன்னுடைய குதிரையோட போயிட்டுருக்கான். அவனோட வீட்டுக்கு முன்னாடி வாசலுக்கு போயிட்டான். போய் அங்கே தொங்கிட்டு இருந்த ஒரு திரை சீலையை எடுத்துகிட்டு தள்ளி பார்க்குறான். உள்ளே பார்த்தா குளிர்காலத்துக்கு அந்த தீ எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, அதில் குளிர் காஞ்சிட்ருக்காங்க இவங்க வீட்டில். பக்கத்துலேயே கோழி குழம்பு கொதிச்சிட்ருக்கு. அப்படி ஒரு வாசம் அடிக்குது. வீடே மனம் வீசிகிட்ருக்கு. அவனுடைய மனைவி ஒரு மாவு பிசைஞ்சிக்கிட்டு இருக்கா. பொண்ணு வாத்து ஒன்று சுத்தம் செஞ்சிட்ருக்கா. அது சமையலுக்கு தயார் பண்ணிகிட்ருக்கா. வேலைக்காரன் ஒருத்தன் ஒரு ஆட்டுத்தலையை தீயில சுட்டுட்ருக்கான். இது எல்லாத்தையுமே அவன் மறைஞ்சிருந்து கவனிச்சிட்றான். திடீர்னு வீட்டுக்குள்ளே நுழையிறான். இவனை பார்த்ததும் அவங்க உள்ளே இருக்கவங்க எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி ஆயிடுது. டக்குன்னு அந்த கோழி குழம்பு கொதிச்சிட்டு இருந்ததை மூடி வச்சிடுறாங்க. அந்த வேலைக்காரன் ஆட்டுத்தலையை அப்படியே அவன் முதுகு பின்னாடி மறைச்சி வச்சுக்கிறான். அவனோட மனைவி பிசைஞ்சிட்டு இருந்த மாவு மேலே அப்படியே ஒரு துணியை போட்டு மூடி அது மேலேயே உட்காந்துடுறா. பொண்ணு அப்படியே சுத்தம் பண்ணிகிட்டு இருந்த அந்த வாத்து மேலே அப்படியே ஒரு துணியை போட்டு மூடிடுறா. இதெல்லாம் கன பொழுதில் பண்ணிடுறாங்க. பண்ணதுக்கப்புறம் எப்படியோ இந்த ஷீகார் பாய் வா உட்காரு அப்படின்னு கூப்பிட்றாரு. இவனும் உள்ளே போனதும், என்னங்க, எப்படி ஊர்லலாம் போயிட்டுருக்கு, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றும் இல்லை, சும்மா உங்களை பார்த்துட்டு போகலான் தான் வந்தேன். ஆனால் ஊரில் நடந்த விஷயமெல்லாம் சொல்லணுன்னா நிறையா விஷயம் சொல்லிகிட்டே போகணும் அப்படிங்கிறான். சரி, எல்லாத்தையும் சொல்லாட்டியும் 1-2 சொல்லேன் அப்படின்னு கேட்குறாரு. இவன் உடனே சொல்ல ஆரம்பிக்கிறான். நான் வர வழியில் ஒரு பெரிய பாம்பு இருந்துச்சு. அந்த பாம்பு அவ்வளோ நீளமாக அவ்வளோ கொடூரமாக இருந்தது. இன்னும் அதை எப்படி சொல்லணும்னா, அதோட மண்டையை பார்த்தீங்கன்னா இங்கே வேலைக்கான சுட்டுக்கிட்டு இருந்தானே ஒரு ஆட்டுத்தலை, அதை விட பெருசாக இருந்துச்சு அப்படிங்கிறான். இது கேட்டதும் அவனுக்கு முகம் சுளிக்கிறாரு. ஐயோ, என்னடா இவன் பார்த்துருந்தாலும் சொல்லாமே விட்டுருக்கலாமே, இவன் ஏன் இப்படி சொல்கிறான் அப்படின்னு நினைக்கிறாரு. அதே மாதிரி என்ன ஆகுது, அப்புறம் நான் ஒரு பெரிய கல் எடுத்து போட்டு அது தலையிலே போட்டு கொன்னதும் அது தலையை எப்படி ஆச்சுன்னா, அவங்க மனைவி அந்த மாவு பிசைஞ்சு அவங்க உட்காந்தவொடனே எப்படி சப்புன்னு ஆயிருக்கும் அந்த மாவு, அதை மாதிரி ஆயிடுச்சு அந்த பாம்போட தலை அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டதும் இவன் எல்லாத்தையுமே பார்த்துட்டானா, சரி போய் தொலையுது, என்ன பண்ணுறது அப்படின்னு இவன் முணுமுணுத்துக்கிறான். அப்புறம் அன்றைக்கி ராத்திரி சாப்பிடாமையே இவன் கூடயே சேர்ந்து எல்லாரும் படுத்து தூங்கிடுறாங்க. இவன் நல்லா தூங்கினதுக்கப்புறம் மனைவியும் பொண்ணையும் எழுப்பி விட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறான். ஆனால் என்ன ஆகுது, அப்படியே எதிர்ப்பதமாக வீட்டுக்காரங்க எல்லோரும் தூங்கிடுறாங்க. இவன் மட்டும் முழிச்சிட்டு எந்திரிச்சு கொதிச்சிட்டு இருந்த ஆட்டுக்கறி எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுட்டு
அவனுடைய ஒரு பழைய பூட்ஸை எடுத்து அந்த பானைக்குள்ளே போட்டு மூடி வச்சிடுறான். அதுக்கப்புறம் இவர் எந்திச்சு பார்க்குறாரு. அதுக்குள்ளே இருக்க பூட்ஸை பார்த்துட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாரு. இவன் மேலே சந்தேகப்படுறதா இல்லை வேலைக்காரன் மேலே சந்தேகப்படுறதான்னு தெரியல. வேறு வழி இல்லாமல் ஒன்றுமே சாப்பிடாம படுத்து தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் எழுந்திக்கிறாங்க. ராத்திரி வேற சாப்பிடாதது அவருக்கு ஒரே பசியாக இருக்குது. மனைவிகிட்ட மாவு பசஞ்சு வச்சுருந்தல அதில் கொஞ்சம் தட்டையப்பங்கள் சுட்டு கொடு அப்படின்னு கேட்குறாரு. மனைவியும் சுட்டு தரா. ஐயோ அவன் எந்திர போகிறான், சீக்கிரம் சுட்டு கொடு, அதை நான் எடுத்துகிட்டு போயிடுறேன், இங்கே உட்காந்து சாப்பிட்டா அந்த சத்தத்தையும் அவன் எந்திக்க போகிறான் அப்படின்னு சொல்லி அது அவ்வளோ சூடாக இருக்குது. அப்படியே தூக்கி தன்னோட ஒரு சட்டைப்பையில் போட்டுக்கிட்டு கிளம்புறாரு. வெளியே வராரு. வந்ததும் வேகமாக ஓடி வரான். பாய் எங்கே கிளம்பிட்டீங்க? இருங்க, நான் வேற ஊருக்கு போகணும், நான் வேற நீங்கள் வரத்துக்குள்ளே நான் கிளம்பியிருப்பேன், அப்புறம் நான் உங்கள்கிட்ட சொல்லாமே போயிருக்க வேண்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்கிறான். அப்படியே அவர் எப்படியோ பொறுத்துக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அந்த சூடு அப்படியே அவர் நெஞ்சு மேலே பட்டுருது. அவரால் சுத்தமாக முடியல. அந்த டக்குன்னு பையில் இருக்கிறதை எடுத்துடுறாரு. தன்னோட பையில் இருக்கிறதை எடுத்து இந்த நாய்களை சாப்பிடுங்கள் அப்படின்னு அங்கே இருக்க நாய்களுக்கு போடுறாரு. ஐயோ ஏன் இவ்வளோ நல்ல இதை நாய்களுக்கு புலம் போடுறீங்க? உங்கள் மனைவி எவ்வளோ நல்லா செஞ்சுருக்காங்க, கொடுங்க நானே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி இவனே வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படி புகழ்கிறான் வேற உங்கள் மனைவியை. இவனுக்கு கோவமாக வருது. சரி இப்படியும் என்னையோட போய் தொலைகிறேங்கிறானே, போய் தொலையட்டும் அப்படிங்கிறாரு அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் சாயந்தரம் வந்து பார்க்குறான், அவன் அங்கேயே தான் இருக்கிறான். இவருக்கு ரொம்ப கோவப்படுறாரு. எப்படியாவது வெளியேற்றணுமே, எப்படா நான் அனுப்புறது அப்படின்னு சொல்லி தவிச்சிக்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு நாள் என்ன ஆகுது, இவனுக்கே வந்து ரொம்ப அங்கேயே இருந்து அழுத்து போயிடுது. நம்ம கிளம்புவோம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறான். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அவன் வீட்டில் வந்து தங்கி ஒரு 10 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. இவனே அவங்க வீட்டிலேருந்து கிளம்புவோம் அப்படின்னு நினைக்கிறான். அப்போ என்ன ஆகுது, இவரோட பொண்ணை வந்து அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இவன் கூட இருந்தால் அவளோட ரொம்ப கெட்டு போயிடுவா, நம்மளே அவளை திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறான். அந்த பெண்ணோட ஆசையும் கேட்குறான். அவளுக்கும் இவனை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உங்கள் கூட வரேன் அப்படின்னு சொல்கிறான். அந்த பொண்ணோட பேர் பிஸ் புல்துக். சரி இப்போ எப்படியும் வந்து இவங்க அப்பாட்ட போய் உங்கள் பொண்ணை கொடுங்கன்னு கேட்டால் கொடுக்க மாட்டார். அதனால ஏதாவது ஒரு தந்திரமாக யோசித்து தான் இந்த பொண்ணை நம்ம கூட கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு அவன் முடிவு பண்ணுறான். அதனால என்ன பண்ணுறான், அவன்கிட்ட போய் நான் நாளைக்கு ஊருக்கு போகலான் இருக்கேன், அதனால் என்னோடய பூட்ஸ் எல்லாம் ரொம்ப பிஞ்சு போயிடுச்சு, உங்களோட பிஸ்ஸை கொடுங்க நான் தச்சுக்கிறேன் அப்படிங்கிறான். பிஸ் அப்படிங்கிறது என்னென்னா அந்த பூட்ஸ் தைக்கிற ஊசி பேர் பிஸ். அவரும் வந்துட்டு அப்பா இவன் போய் சேர்ந்தா சரி அப்படின்னு சொல்லி அவனை சரி என் மனைவிகிட்ட போய் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. உங்கள் மனைவிக்கிட்ட போய் கேட்குறான், பிஸ்புல்த்துக்கும் என் கூட தான் வரா, அவளையும் பயணத்துக்கு தயார் பண்ணுங்க அப்படிங்கிறான். என்னது பிஸ்புல்த்துக்கும் உன் கூட வராளா? ஒன்றுமில்லாத ஓட்டாண்டி கூட உன் கூடவா எங்கள் பொண்ணை அனுப்புவோம், என்ன சொல்கிற அப்படிங்கிறான். இல்லை நான் அவங்க அப்பாட்ட கேட்டுட்டேன், நீங்கள் வேணால் கேட்டு பாருங்க அப்படிங்கிறான். இவன் மனைவி ஓடி போய் கேட்குறா, என்ன நம்ம பிஸ்ஸாவும் கூட அனுப்புறீங்களா அப்படின்னு கேட்குறா. பிஸ் அப்படின்னு கூப்பிட்றது தான், சுருக்கி கூப்பிட்றது தான் இவங்களுடைய வழக்கம். அவர் அந்த ஊசியை தான் கேட்குறான்னு நினச்சிட்டு ஆமாம் என் பிஸ்புல்த்துக்க தான் அவன்கிட்ட கொடு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மனைவிக்கும் அவனை மீறியெல்லாம் பேச மாட்டான் அவனோட மனைவி. அதனால் அதை சொல்லிவிட்டு அவர் போயிடுறாரு, ஷிகாய்பாய் போயிடுறாரு. இதுக்கப்புறம் இவன் பிஸ்புல்த்துக்கு கூட்டிகிட்டு போயிடுறான். மாலை நேரத்தில் வீடு திரும்பி பார்க்குறாரு. நடந்தவற்றை எல்லாமே தெரிஞ்சுட்டு இவன் நல்லா ஏமாற்றிட்டாங்கிற தெரிஞ்சுட்டு எங்கெங்கேயோ தேடி போகிறாரு. ஆனால் கிடைக்கவே இல்லை. அவங்க 2 பேருமே வேறு ஊருக்கே கிளம்பி போயிட்டதா தகவல் மட்டும் வருது. மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.